ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஓகேஜி சேனல். கீபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா எந்த விதமான சவுண்டும் வரலன்னா அதை எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கீபோர்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்கொயர் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா இதில் சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிப் போர்டுக்கு கீழே இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை ப்ரெஸ் பண்ணோன்னே கீ ப்ரெஸ் சவுண்ட் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதை எனேபிள் பண்ணுங்கள். எனேபிள் பண்ணதுக்கப்புறமா கீழே உங்களுக்கு வைப்ரேஷன் தேவைன்னா வைப்ரேஷனையும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த வால்யூமை நான் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறமா பேக் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ கீபோர்டை டைப் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா கீபோர்டில் சவுண்டு வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எம்ஐயூஐக்கான ட்ரிக், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.